கிராஃப்டில் ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் பார்க்க போகிறோம். அதாவது கஷாயம்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்க கொரோனா பீரியடில் இந்த மாதிரி நம்ம கஷாயம் பண்ணி குடித்தா நம்மள மாதிரி கிட்ஸோட இம்யூனிட்டி பவர் கண்டிப்பாக பூஸ்ட் ஆகும். இந்த கஷாயத்தை நம்ம வீக்லி ட்வைஸ் குடிக்கலாம். இன்னும் நல்லா கரெக்டாக சொல்லணுன்னா ஆயில் பாத் எடுக்கிற அன்றைக்கி இந்த கஷாயத்தை குடித்தா இன்னும் நல்லது இந்த உடம்புக்கு. இப்போ இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுன்றதை நான் சொல்கிறேன். கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை, இல்லைன்னா நீங்கள் ஓமவல்லி இலைன்னு இதை சொல்லிக்கலாம். ஒரு 4 பெரிய இலை, துளசி, வெத்தலை, 2 வெத்தலை, 1 ஸ்பூன் டர்மரிக் பவுடர், சுக்கு பொடி இல்லைனா ட்ரை ஜிஞ்சர் பவுடர் 1 டீஸ்பூன் வேணும். இஞ்சி ஒரு சின்ன பீஸ் சித்திரத்தை. இது வந்து கோல்ட் அண்ட் காஃப்க்கு ரொம்ப நல்லது, அதனால் சின்ன பீஸ் எடுத்துட்டா போகிறோம். 1 டீஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகு எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் மிளகு இன்னும் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் வாட்டர், 1க்கு நம்ம 3 பங்கு வாட்டர் எடுத்துக்கணும். அதாவது 1 டம்ளர் கஷாயம் வேணும்னா நம்ம 3 டம்ளர்ஸ் வாட்டர் எடுத்துக்கணும். அப்புறம் இந்த மாதிரி இடிக்கிறது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து போட்டால் தான் கஷாயத்தில் நல்லா காரம் இறங்கும். நம்ம நார்மலாக மிக்சியில் அரைக்கிறதோட இந்த மாதிரி இடித்து போட்டால் இன்னும் நல்லாவே காரமாக இருக்கும். அப்புறம் ஹனி எடுத்துக்கோங்க. ஹனிலையும் நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது, ஸோ இது எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ துளசி லீவ்ஸை முதல்ல நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. அதே மாதிரி கற்பூரவள்ளி இலையும் நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க, ஸ்மால் பீசஸாக. வெத்தலையும் நம்ம அதே மாதிரி ஸ்மால் பீசஸாக ஆக்கிக்கலாம். இந்த போர்ஷனை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அதை நல்லா ஸ்மால் பீசஸாக உங்கள் கையாலேயே கட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுடலாம் உள்ள. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இதில் நம்ம மிளகு, ஜீரகம், அப்புறம் ஓமம் இந்த 3த்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா அதை இடிச்சுக்கோங்க. ஒரு அளவுக்கு செமி கிரைண்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இஞ்சியை தனியாக இடித்து போடுங்க. அடுத்து சித்திரத்தை இதையும் உள்ளே போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதையும் தட்டி இதில் சேர்த்துருங்க. இப்போ கடைசியாக 1 ஸ்பூன் ட்ரை ஜிஞ்சர் பவுடரையும் சேர்த்துடலாம். இதை நல்லா கலக்கிக்கோங்க. இதை நல்லா பாயில் பண்ண வைங்க. ஒரு 15 மினிட்ஸ் இதை பாயில் பண்ணணும். தண்ணி நல்லா சுண்டணும். இப்போ இதை கொதிக்கிறதுக்கு இந்த மாதிரி பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. இதை கொதிக்கும் போது அதுலேருந்து வர அந்த ஆவி இதுலேருந்து ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இதுலேருந்து வர புகையை கூட நம்ம வந்து ஆவி பிடிச்சிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், தண்ணி நல்லா குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ஹனி மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து ஹனி மிக்ஸ் பண்ணலாம், ஏன்னா சூடான வாட்டரில் ஹனி மிக்ஸ் பண்ணக்கூடாது. அடல்ட்ஸுக்கு வந்து இதுக்கு 3/4 டம்ளர், அதாவது 3/4. கிட்ஸாக இருக்காங்க அப்படின்னா பிலோ 15 ஏஜஸில் இருக்கவங்களுக்கு இது 1/2 டம்ளர் குடித்தா போகிறோம். இதில் வந்து நம்ம நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்கிறதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து நம்ம டெய்லி குடிக்க முடியாது. வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் இதை குடித்தா போகிறோம். கண்டிப்பாக நம்ம இதை ரெகுலராக எடுத்துட்டோன்னா நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் கண்டிப்பாக பூஸ்ட் ஆகும். இந்த மிக்சர் தூக்கி போட்டுறாதீங்க. இதை நம்ம இன்னொரு டைம் கூட தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இதை திரும்பியும் ட்ரிங்க் பண்ணிக்கலாம். இந்த எசன்ஸ் அப்படியே தான் இருக்கும், ஸோ இன்னொரு தெரியும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த கஷாயத்தை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்ரீஸ் கிராஃப்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டனை அழுத்துங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.